ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஹாய் गाइस. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் யாரு இவரு சாரமணி. இப்போ வந்து என்னன்னா வந்து நமக்கு வந்து வியூ நல்லா போறதே வந்து இந்த பரோட்டா தான். ஸோ நமக்கும் கொஞ்சம் பிடிச்சதே கொஞ்சம் பரோட்டா தான். ஸோ நம்ம வந்து இந்த இறங்கி இந்த வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு பரோட்டா வீடியோ இறங்கிட்டோம். இது ஃபுல் தந்தூரி இருக்கு. ஆமா ஆமா இருக்கு. இது வந்து பன்னி பரோட்டான்னுவாங்க. எங்க கும்பிடுக்குள்ள செம்ம ஃபேமஸ். பன் பரோட்டான்னு சொல்லலாம், பன்னி பரோட்டான்னு சொல்லலாம். நல்லா செஞ்சிருக்காங்க. ஓகே ஓகே ஓகே. தென் வந்து இங்க இது இருக்கு, மைனஸ் இருக்கு. அது மேல பெப்பர்லாம் தூவி இருக்கு. ஒரு கிலோ தான் வாங்கணும். ஆளு பாதி அவர் 4 பீஸ் 4 பீஸ். இந்த பாரை தாண்டி நான் போக மாட்டேன். இந்த பாரை தாண்டி அவரும் வரக்கூடாது. அதனால வந்து அந்த பாரை பார்க்க மாட்டேன், லைட்டா போவேன். அந்த சேர்வை ஊத்துறதுக்காக போவேன். மத்தபடி வேற எதுவும் சிறப்பான அம்சங்கள் எதுவும் இல்ல. சேர்வை வந்து கொஞ்சம் நல்லா சொம்பத்துக்கே வச்சிருந்தேன். சொம்பத்துக்கே வச்சு சொல்லிடுறேன். கொஞ்சம் இருங்க. லேட்டா சொம்பு இல்லாம சாப்பிட மாட்டாரு. ஓகே गाइस, இப்போ வந்து நம்ம பரோட்டா சேனல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலுக்கு புதுசா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ கொஞ்சம் ஜாலியா இருக்குமோ இருக்காதோ அது நமக்கு தெரியாது. இல்லைங்க, பேச விடாதுன்னு சொல்லிடுறாரு. அவனா பேசாத அப்படின்னு. அதனால வந்து நம்ம வாயை கட்டி போட்டுறாரு. ஓகே, சேனல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னோட இது எப்பவுமே ஃபர்ஸ்ட் பரோட்டா பிச்சு போட்டு நான் சேலஞ்சில் இறங்குறேன். இப்ப காலகாலத்துல சீக்கிரம் முடிக்க முடியும். போட்டோமா? என்ன பரோட்டா என்ன பிச்சு போட்டு பிச்சு போடுங்க. எப்படா பிச்சு நீ பாத்துருக்க? பிச்சு அப்படியே வாயில போடுங்க தவிர நல்லா அமுகிட்டு இருக்காங்க பரோட்டாவை. ரெக்கார்டு போடனா இல்லையா அது தெரியல. அப்ப பாத்துட்டாச்சா ரெக்கார்ட் ஆகுது. ஓகே गाइस, போதுமா பிச்சினே எப்ப சாப்பிடுற எப்ப சாப்பிட புடி. இல்ல ஃபர்ஸ்ட் ஒரு 3ஆவது பிச்சு போட்டு ரவுண்ட் அடிச்சனால. சரிடா பேச புடி. ஏன் நீங்க போடுங்க. ஐயோ ஏன்னா அப்புறம் என்னதான் கேப்பீங்க. சேலஞ்ச் गाइस 3 2 1 சாப்பிடு. என்னது பாத்தா பாருங்க. ஆனா லைட்டா சொல்லுங்க. ஓகே गाइस, நம்ம சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆல்ரெடி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. லைட்டா ஆலிச்சு பட் டேஸ்ட் சூப்பரா இருக்கு. நான் 4 மணி நேரம் கழிச்சு எல்லாம் வயது வார்த்தை வரும். லாஸ்ட் டைம் போகும்போது லைட்டாக சொதப்பிருந்தாங்க. அப்புறம் சொல்லிட்டு வந்தோம் நம்ம தெரிஞ்சாங்கன்னா ஒரு சூப்பர் வெல்டன் பாய். நம்ம ஜெயிக்கிறோம் गाइस. எதுவும் எடுத்துக்காது. வா இது உந்துதானேடா இது கிழியோ. நான் பாத்து பஸ் முடிச்சேன். நல்லா 4-5 லேயர் ஆகுது பரோட்டா. யாருக்கெல்லாம் இப்படி பரோட்டா பிச்சு போட்டு சாப்பிட பிடிக்குமோ சொல்லுங்க. யாரும் இப்படி சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா நான் அதிகபட்சமா இப்படி பரோட்டா போட்டு சாப்பிடுவேன். நானும் பரோட்டா சும்மா பார்த்துதான் சாப்பிடுவோம். எல்லாரும் பரோட்டா பிச்சு போட்டு தான் சாப்பிடுவாங்க. பிச்சு போட்டா இதில் பிச்சு போட்டேன் போயிட்டான். குழம்பு தானே ஃபஸ்ட்டு உனக்கு அதே நீ கலந்துடா. பிஸ்னஸ் சம்பாதிச்சு சாப்பிட வேண்டியதான்.
இது நான் சொல்ல ஆனா இப்போ அது பண்ணிட்டு போயிட்டியா ஓகேன்ட்டான். ஒரு டைம் செக் பண்ணி வைக்கலாமா? பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா கொஞ்சம் பாக்கிஷன் எடுக்குங்கடா. பாவம் என்ன பண்றது? சேலஞ்சுக்காக ரொம்ப கஷ்டப்படுறேன். அந்த வாழ்த்து மட்டும் இல்லையா? முக்கியம் எதுவும் பதில் ஆயா போயிட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படிதான் இருக்கும். நீங்க எடுத்தா அதிகமா இது எல்லாமே ஆரி போன பரோட்டா தான். ஆறாவது பரோட்டாவும் எல்லாம் சீச்சுடுங்க இதான் பாவம். சொல்லி தொலையும் ஏவிச்சிங்க எல்லாம் ஓடிச்சிங்க. ஒன்று மட்டும் நீந்தி போச்சான். எஸ் மட்டும் நீந்தி போச்சாங்க. ஸ்விம்மிங் மற்றவங்களும் ஸ்விம்மிங் தெரியும், இது மட்டும் ஸ்விம்மிங் தெரியும் போச்சு. அது எஸ்எல் இல்லை, எஸ்ஆர் ஸ்விம்மிங். முன்னாடி ஆறு இருந்தது அதனால நீந்தி போச்சான். அது முன்னாடி ஆறு இருந்தா அதுவும் தாண்டி போயிடுச்சு. இப்போ எது கஷ்டப்பட்டா முன்னாடி ஆறு மீனிங் வரலாம். முன்னாடி தானே முன்னாடி இருக்குது. அதெல்லாம் இப்போ பேசி பார்த்துட்டு அறியல இன்னும் வந்துட்டு ஒன்னே கிடையாது. சிக்கன் தெரியும்னா ஒன்று மேட்டலாம். கொஞ்சம் கமெண்ட் பண்ண சொன்னா பண்ண தெரியல. அப்படியே அவளோட அறிவு கமெண்ட் பண்ண சொல்ல கமெண்ட் லைன் பார்த்தாது. அதாவது எக்ஸாம் மெயின் தான் ஃபெயில் ஆவாங்க. இன்னும் முடியல, சாப்பிட முடியல, சமாளிக்கிறதுக்கு இதெல்லாம் போட்டு பண்ணுற பண்ணு. நாங்கள் முடிவு போகிறோம். ஓ 3 பீஸ் முடிஞ்சிச்சா? அப்படிதான் போவோம். 3 பீஸா? எல்லாம் பீஸா? வந்து பேச தப்பிச்சு பீஸு அவன் பச்சை ஆட்டி வச்சு ரத்தத்தை சாப்பிட்றானுங்க, ஏரில் பெஞ்சு சாப்பிட்றானுங்க. மிஞ்சி போன நம்ம 4 பேரும் காலேஜ் இருக்குமா? ஐடியா இருக்குது. பாஸ்வேர்டு வந்து ஏஎம்எம் கட்டணும். என்னடா அப்படின்னு ஆயா கட்டி நாங்கள் வர மாட்டாங்க. நான் அதான் சொல்லிட்டு வந்துட்டேன். நான் கற்றுவேன். சிக்கனை பார்க்கும்போது எனக்கு சாப்பிட்ற மாதிரி இது. யாருக்கெல்லாம் டிப் பண்ணி சாப்பிட பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்க. எக்ஸ்ட்ராடனரி கிட்ட வந்துட்டேன்னு சொல்ல வரேன். பண்ணி பரோட்டா இன்னும் வேறு லெவல் தான்டாப்பா. அது வேலையை காட்டுங்க. ஒரு பரோட்டா போட சொன்னா ஒன்றுக்கு 2 பரோட்டா. இது வந்து 2 பரோட்டா. அதுக்கு அப்படியே ஆட்டு எங்க ஏரியாவில் வந்து இது ஆட்டு கொழுப்புண்ணுவாங்க.
பரோட்டா ரேட்டு 20 ரூபாய். உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் எங்கள் இடத்துல ஒரு சில இடத்துல 15 ரூபா பரோட்டா வருது. கொத்தர பரோட்டா இருக்குதா? இதுதா சாப்பிட்டு சொல்லி கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு அதெல்லாம் நம்பர் கொஞ்சம் கமெண்ட்ல பண்ணுங்க. நாங்கள் வந்து அதெல்லாம் வாங்கிட்டு ஒரு பில் அனுப்பிச்சிக்கலாம். பீம் கார்டு அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால எனக்கு இது ரேட்லாம் தெரியாது. இப்போதான் தண்ணியை ஊற்ற முடியுமா? உங்களுக்கு ஊற்றினா நீங்கள் சாப்பிட்ருவீங்களா? சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டு குடிச்சுனீங்களா? ஆனால் சத்தியமாக இதுலேயே ரொம்ப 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 சூப்பராக இருக்குதுல்ல? சூப்பர் வீஸ் எடுத்து ஊற்றணும் பாரு. என்ன அழகா பெனி எனக்கு புரிஞ்சு பெனின்னு சொல்லி டேஷ் போட்டோம். அப்படின்னா இருக்கும். இதை பார்க்கும்போது என்னென்ன தோணுதா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த கரெக்ட் தான் கரெக்டா. எனக்கும் ஆடியன்ஸ் வந்து ஒரே இது மைண்ட் செட் தான். எங்க 2 பேருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தான் இருக்குது. நான் இங்க லைவ் உட்காந்து பார்ப்பேன், அவங்க வீடியோவில் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அதனால எங்களை அவங்களுக்கு குஷி பார்க்காது. நீ கரெக்டா சாப்பிட்றியா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறது எனக்கு உட்காந்து வச்சுக்கிறாங்க. அது தப்பா புரிஞ்சுங்க. சாப்பிட்றதுக்கு போட்டிங்க பண்ணி சாப்பிடாது சாப்பிட கூட சொல்லுவாங்க. தேவப்பா நாள் கிடையாது. நானும் போவேன். மைனஸ் நானும் பெப்சி குடிக்கிறேன் guys. நிறைய ஃப்ரெண்ட்ஸும் சொல்லியிருந்தீங்க ப்ளீஸ் அவாய்ட் பண்ணுங்க, பிளாஸ்டிக் பிளேட் யூஸ் பண்ணாதீங்க, பெப்சி குடிக்காதுன்னு சொன்னீங்க. உங்கள் பேச்சுக்காக 20 ரூபா வாழல தண்ணி தான் குடிக்கிறோம். ஆனால் நாங்கள் பெப்சி நாங்கள் குடிச்சது கிடையாது. பஜாரில் பொரியல் வந்து பார்த்துங்க இது எல்லாமே. அதை நாங்கள் கழுவிட்டு ரீயூஸ் பண்ணி சாப்பிடுவோம். நம்ம கடையில் வாங்கணும்னா 50 ரூபா பெப்சி வாங்கணும்னா பொரியல் வாங்கணும்னா 1 ரூபா ரேட்டு போடுறாங்க. இன்னும் டீசெண்டாக வேறு அவ்வளோ பொரியல் வந்து நல்லா இது 2 ரூபா தான் இருப்பாருங்க. நாங்கள் 1 ரூபா தான் கொடுத்தோம். இப்போ தான் கொடுத்தோம். ஒன்று வேற நியாயமான அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ முடியுது இல்லையா? அது குடிச்சு வரது தான் சாப்பிட யாராருக்கும் சடகரி பிடிக்காதோ அவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பிடிக்காது சடகரி மீன்ஸ் புளி சிக்கனில் வந்து நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க மசாலாவும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது, வெறும் கறி மட்டும் தான் இருக்கும். இந்த இது மாதிரி இருக்கும். இது யாரெல்லாம் பிடிக்காதுன்றது மெசேஜ் பண்ணுங்க. பிடிச்சவங்களாம் கமெண்ட் பிடிக்காம இப்படி சாப்பிட்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணுங்க. கார்லிக் போடுறான் கார்லிக் போடுறேன் அப்படின்னா கார்லிக் பூண்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மொத்தமாக போடுறோம். பன்னி பரோட்டா மட்டும் மேக்ஸிமம் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ரொம்ப ரிஸ்க்கான பரோட்டா. 2 பீஸ் இருக்குங்களா பேர்டு மாதிரி பேர்டு மூணு பரோட்டா தின்னு 4 பரோட்டா முக்கியம் மேனேஜர் 4 பரோட்டா சாப்பிட்டேன். இப்போ இது வந்து பிடிச்சக்கூடாது. எந்த மட்டும் முடி நெறி என் தலையில எல்லாம் முடி. ஆனால் இது முடியல ஆட்டு போட்டி போட்டி அது அப்படியே சாப்பிட்ட வீடியோ பார்த்தாங்க. பிஸ்னஸ் அந்த பார்த்துட்டு காட்டுறாங்க. அவனுக்கு பார்க்கறதும் வேலை வச்சு அவனுக்கு இன்னும் 1000 வேலை இல்லை. இன்னும் ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுத்தாலும் கொஞ்சம் டைம் மிஸ் ஆகுதுனால வர நைட் டைம் கொஞ்சம் வேணுமா பன்னி பரோட்டா வேலையாக இருக்கும். சேரும் நல்லா இருக்குது. முடியல கிவ் அப் கொடுத்துறாரு. 20-25 பரோட்டா சாப்பிட்டாலுமே
அப்புறம் நூத்தன பேர் என்ன நான் வந்து கையில குத்துறேன் மொடு வாங்கி மொடு வாங்கி குடியா போதுமா गाइस பரோட்டா வாங்க கடை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுறோம் கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணி வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க கும்முடி பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேணாம் அப்புறமா சாப்பிட்டு அவங்கள வந்து திட்டு பாருங்க வேணாம் விட்டுருங்க இந்த கனவே அப்படி கையோட விட்டுருங்க ரியல் கனமான மாட்டுக்கோல்லாம் அதுதான் இப்போ 2 பரோட்டா ஒளி வச்சுக்கலாம் இது அதையும் பிரிக்கலாம் பிரியாதா பிரியுது கை தான் பவர் பத்தாது இந்த மாதிரி ஒளி வச்சுக்கலாம் சும்மா சீன் தான் போடுறேன் என்ன இந்த மாதிரி வச்சுனே வராதா நான் வைக்கல அப்படின்னா உங்களுக்கு சவுண்டா கோய் நான் போட்டா மாதிரி இருக்கு சரி ஓகே கார் ஓட்டுதல் என்ன பண்ணும் செகண்ட் படி சொல்லு கார் ஓட்டுதல் என்ன பண்ணும் ஓட்டுதல்லாம் கற்றுக்கணும் பெரிய ஓட்டியை போட்டு பாருங்க சரி கார் ஓட்ட ஆல்ரெடி ஓட்ட தெரியல அதான் சார் ஓட்ட அதான் ஓட்ட தெரியல அப்படி என்ன பண்ணுவேன் பெரிய ஓட்டையை போட்டு பாரு பெரிய ஓட்ட எடுத்து போடுவா ஆல்ரெடி ஓட்டன்றது கலகல் ராஜா கலகல் ராணியில அவங்க கிளம்பி அவங்க திட்டுட்டாங்க அவங்க ரமேஷ்னே பழைய ஹீரோயினே வச்சுட்டா நீ நேரம் புத்தக பேசுகிற வில்லி ரமேஷ் மேடம் ஆமா ஏய் அவங்க ரிப்போர்ட்மெண்ட் வர கேட்டாங்கன்னா கேளுங்க அவங்க நாங்க 5 வருஷம் ஆமாங்க ரொம்ப பழக்கம் நீ நோட்டீஸ் பாயிண்ட் வராங்க டிஸ்லைக் கண்டிப்பா ஒன்று இருக்குது ஆன்டின்னு சொன்னோம்னா வந்து சக்கரை உப்பு முத்தாம்பாங்க வில்லி கல்யாணத்தை பார்த்தா முடியுதுன்னு சொல்ல வரப்போதா ஒத்துக்க நேர்மையா வச்சுங்கடா முடியுங்கடா பேர் வச்சுட்டு போது ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்க நீயே சொல்லுவோம் சாப்பாடு வேணுமா சாப்பாடு போதும்பியா சீர் சாப்பிடு ஒரு நிமிஷம் இருக்கு இப்போது இப்போ என்ன சொல்ல போறாருன்னா வீடியோ கட்டாக போகுது அதனால இந்த இது கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணுறோம் புழுவு போறாங்க விட்டுறேன் இது பரோட்டாவே கிடையாது பரோட்டா வேண்டாம் முப்பத்தி 32.8 நம்பிக்கை அதானே எல்லாம் பன்னி பரோட்டா மட்டும் சாப்பிடாதீங்க கும்பிட்டு பண்ணீங்கன்னா கேட்டு வாங்காதீங்க பன்னி பரோட்டா
எதிர்பார்க்குறோம் ஒன்று. வேணாம் விட்டு பரோட்டா விட்டு விட்டுதியா? இது வாங்க சொல்லு. ரொம்ப பரோட்டா கிடையாது. ஏய் எங்கன்னா பரோட்டா மேல் கூட வராது. இதே சூப்பர். ஏய் இல்லை ஃபஸ்ட்டு இதுவாக இருக்குது. என்ன இது ரேட்டு வாங்குறீங்க பண்ணி பரோட்டா. வா அந்த பரோட்டா சும்மா உதுருணும். அதுக்கு வந்து போட்டின பரோட்டா எவ்வளோ பெருசாக இருப்பாங்க. அதான் சொல்லுவாங்க ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை மட்டும் பண்ணுறாரு. யாருன்னா கொடுப்பாங்களா பரோட்டாக்கு அப்பலாம்? சிக்கனை கொடுத்து போயிருக்காங்க. எதுவும் அது எப்படி கொடுப்பாங்க லைட்டாக இருந்தாலும் அப்படி அடிச்சோம். உங்களுக்கு டைமில் எடுத்துன்னு வந்து ஸ்பெஷல் பிரியாணியே பொறுத்தவரைக்கும் நல்லா தான் சொன்னீங்க. கேஎஃப்சி விட்டாலும் பிடிக்கும் தான் சொல்லுவாங்க. கேஎஃப்சி கொடுத்து பார்க்க சொல்ல இப்போ நான் ஆர்டர் போகிறேன். கேஎஃப்சி ஓரமாக வச்சுருவாங்க. கல் மாதிரி அவ்வளோதான். இது ஸ்பான்சர் பண்ண கொடுமையாக வாங்கணும். ஐட்டம் சாரி உங்களுக்கு இந்த பரோட்டா காசு கொடுத்து கொடுத்துருவேன். ஸ்பான்சர் எனக்கு தேவை. ஐட்டம் கண்டிப்பாக கும்பிட்டு முடிச்சு வந்தீங்கன்னா அந்த பரோட்டா ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. கேட்டு வாங்க பண்ணி பரோட்டா. ஐயா போதும் சாப்பிட்டதே கொஞ்ச நேரம். வேற தண்ணி குடிச்சு 2 ஹவர். ஓகே காய்ஸ், சேலஞ்சு கம்ப்ளீட் பண்ண முடியல. சில பல ரீசன்களால பண்ண முடியல. என்ன ரீசன் சொல்கிறேன் வீடியோ சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்கணும் தெரிஞ்சு டெய்லி பார்க்கணும். சாப்பிடலாம் 10 வருடன்றது அசால்ட்டு தான் சாப்பிடலாம். இது வந்து ஒரு மாதிரியா இருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது லேயரே பிரிக்க முடியல. ரொம்ப கல் மாதிரி போட்டுருக்காங்க. பரோட்டா பிரிக்குன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்குது. அதாவது வந்து ஹைட்ராலிக்கில் போட்டு அமுக்கி வச்ச பரோட்டா மாதிரி இருக்குது. அதே தான். இடியாப்பம் இந்த ஆப்பம்லாம் சொல்லுவாங்க தேங்காய் பால் ஒரு அது மாதிரி இருக்கு. அது சாப்பிட்டா இருக்கும். மாற்றி மாற்றி சொல்லுறேன் சம்மந்தம் இல்லாமல். ஸோ அது மாதிரி இதனால நமக்கு ஒரு பரோட்டாக்கான ஃபீலே கிடையாது. ஃபஸ்ட்டு இவங்க ஸ்டார்டிங் நல்லா இருந்தது. அதாவது ஒரு சில முன்னாடி வச்சிருந்தா நல்லா இருந்தது. அப்புறம் உள்ள வச்சது எனக்கு வந்து ஒரு 5 பரோட்டா கிட்ட வேஸ்ட் பிடிக்கும். நல்லா இல்லை. சரி வந்து நம்மளோட பரோட்டா ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னு சொன்னா தம்பி. சரி ஓகே போய் ட்ரை பண்ணி பாருங்கன்னு பார்த்தா இது ரொம்ப மோசம். நானே சாரி பரோட்டா வந்து நீங்கள் நமக்கு சேலஞ்ச் பண்ணுறதுனால இப்படி போட்டு கொடுத்தீங்கன்னா கரும்பு தெரியல. கரும்பு சொல்லிட்டு அப்படி சொல்லிக்க மாட்டேன். அதனால தெரில. அதனால வந்து கொஞ்சம் தெரியல.